ராமநாதபுரத்தில் மத்திய அரசின் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் அதிகாரிகள் செய்துள்ள மெகா மோசடி வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நாகாட்சியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்காக மத்திய அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட அனைவருக்குமான வீடு திட்டத்தில் மெகா மோசடி நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொதுவாக இத்திட்டத்தின் கீழ் மானியமாக 1,80,000 வழங்கப்பட்டு வருகிறது. அதில் 1,20,000 ரூபாய் 5 தவணைகளாக வங்கி கணக்கிலும், மீதமுள்ள 60,000 கட்டட உபகரணங்கள் வாங்குவதற்கும் வழங்கப்பட்டு வருகிறது. பணி முடிந்த இடத்தை GPS புகைப்படம் எடுத்து அதனை ஆன்லைனில் பதிவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரி உறுதியளித்த பின்னரே பயனாளி வங்கி கணக்கிற்கு பணம் விடுவிக்கப்படும். ஆனால் நாகாட்சியில் வீடுகள் கட்டி முடிக்கப்படாமலேயே முழு பணமும் விடுவிக்கப்பட்டுள்ளது. விடிய ஆட்சியில் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நவீன ரீதியில் ஊழல் செய்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.